गुड मॉर्निंग गाइस सो इंगे नेक्स्ट नम्ब एन्ना पाक्क पोरोम अप्पडीना एक्स्ट्रा प्रॉब्लम्स ला क्वेश्चन नंबर टू सो इंगे एन्ना सोल्लिरुक्कांगा लेट द फंक्शन एफ फ्रॉम डब्ल्यू टेंड्स टू डब्ल्यू ओके बी डिफाइंड एस एफ ऑफ एन इज ईक्वल टू एन माइनस वन इफ एन इज ऑड एन ऑडा इरुंदा एफ ऑफ एन इज ईक्वल टू एन माइनस वन and f of n is equal to n plus 1 if n is even n even arna f of n ingrad enna n plus 1 okay next show that enna seiya solirukanga show that f is invertible so kuduthiruka function f ingrad invertible ah invertible ah enna f is 1 to 1 on 2 idu rendu me satisfy aachuna adha bijective nu solana bijective okay na then we can say that it is an invertible function okay adutha enna solirukanga find the inverse of f so inverse of f so inverse um kandupidikano invertible function kandupidikiradhu mattum illama inverse um kandupidikano okay ipa vara sums ellame appadi dhaan irukku invertible kandupidichala adutha inverse um kandupidichirrom adutha enna solirukanga here w inge w nu kuduthirukanga laya w ngiradhu enna is a set of all whole numbers set of all whole numbers means starting from the number 0 onwards okay avladhu dhaan question so inge polam enna kuduthirukanga let f f is defined from w tends to w where this w is nothing but set of all whole numbers 0 1 2 3 and so on okay so here next enna kuduthirukanga f of n rendu value kuduthirukanga laya adhaadu f of n is equal to f of n ingrathu ennadhu f of n ingrathu ennadhu n minus 1 n minus 1 na where n is odd அடுத்து n plus 1 na n is even இது எல்லாமே அவங்க கொடுத்திருக்கிறது எடுத்து வந்து நம்ம எழுதி இருக்கோம் these are all given conditions இப்போ இதில இருந்து நம்ம என்ன பண்ணனும் 1 to 1 இத வச்சு first 1 to 1 என்னங்கறத கண்டுபிடிப்போம் அடுத்து next case on to என்னங்கறத பார்த்துக்கலாம் okay so இப்போ 1 to 1 என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் 1 to 1 so 1 to 1 la let namba inge n1 n1 n2 eduthuk porom n1 and n2 belongs to the whole number ipo vandu case 1 seriya case 1 actually idla 4 case irukku 1 to 1 la adha ovvor case a paakalam case 1 vandu if n1 is even and n2 n2 is even அதாவது n1 உம் ஈவன் n2 உம் ஈவனா இருந்துச்சு அப்படினா அப்போ 1 to 1 ல எப்படி நமக்கு 1 to 1 கிடைக்குதா இல்லையா அப்படிங்கறத செக் பண்ண போறோம் அப்போ what is the condition f of let f of n1 is equal to f of n2 okay so f of n1 அப்போ f of n ங்கறது f of n ங்கறது n - 1 n + 1 1 ஆட் 1 ஈவன் f of n1 n1 ங்கறத நான் என்ன சொல்லிருக்கேன் ஈவன் னு சொல்லிருக்கேன் அப்ப ஈவன்னா என்ன வரணும் n plus 1 அப்ப இங்க 1 இருக்கறனால n1 plus 1 is equal to n f of n2 இந்த n2 என்ன சொல்லிருக்கேன் ஈவன் னு சொல்லிருக்கேன் அப்ப n2 ஈவன்னா எது வரும் n plus 1 அப்ப இங்க 2 இருக்கறனால n2 plus 1 okay now here n1 plus 1 இங்க இருக்க plus 1 இந்த left hand side கொண்டு வந்தீங்கனா minus 1 ஆ மாறிடும் is equal to n2 அப்போ plus 1 minus 1 cancel then n1 is equal to n2 okay so here f is 1 to 1 so here f is 1 to 1 னு சொல்லிட்டோம் first case ல okay இப்போ அடுத்து second case second case ல என்ன சொல்லலாம் if n1 is odd if n1 is odd and n2 is n2 is also odd சரியா ஃபர்ஸ்ட் ரெண்டுமே ஈவன் னு வச்சு பாத்தோம் n1 and n2 ரெண்டுமே ஈவன் னு வச்சு பாத்தோம் இப்போ அடுத்து ரெண்டுமே ஆட் னு வச்சு நம்ம பார்க்க போறோம் சரியா சோ ஆட் னு வச்சு பார்த்தா என்ன எழுதலாம் இங்க let f of n1 is equal to f of n2 okay so f of n1 இந்த n1 ங்கறது ஆட் னா என்ன எழுதுவோம் n minus 1 அங்க 1 இருக்குறதனால n1 minus 1 so here n2 is also odd appo enna varum n2 minus 1 appo inge n1 minus 1 irukku minus 1 left kondu vanda plus 1 is equal to inge n2 irukku so minus 1 plus 1 cancel then n1 is equal to n2
So clearly we know that here f is 1 to 1. Okay, 1 to 1 is solito. Now part of the third case. Third case la, if n1 is even, if n1 is even, then n2 is odd. இப்படி மாற்றி கொடுக்குறோம். என் ஒன் இஸ் ஈவன், என் டூ இஸ் ஆட் அப்படின்னா அப்போது லெட், இப்போ பாருங்கள், என் ஒன் விச் இஸ் ஈக்குவல் டு நான் என் டூன்னு எழுதுறேன். இப்போ பாருங்கள், என் ஒன்றுங்கிறது ஈவன் இல்லையா, என் டூங்கிறது ஆடு, அப்போ ரெண்டும் ஈக்குவலாக? நாட் ஈக்குவல் டு. அப்போது எஃப் ஆஃப் என் ஒன் எடுக்கிறேன் இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் என் டூ எடுக்கிறேன். அப்போது எஃப் ஆஃப் என் ஒன்றுனா எப்படி எழுதலாம்? என் ஒன் இஸ் ஈவன், என் ஒன் இஸ் ஈவன்னா என் ஒன் ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதலாம். எஃப் ஆஃப் என் டூ, எஃப் ஆஃப் என் டூனா என் டூ இஸ் ஆடுனா என் ஒன் மைனஸ் ஒன். அப்போது என் ஒன் ப்ளஸ் ஒன்றுனா ஈவன், விச் இஸ் ஈக்குவல் டு என் ஒன் மைனஸ் ஒன்றுனா ஆடு. இந்த இடத்துல நான் ஈக்குவல் டு போட்டிருக்கேன் பாரு, என் ஒன் இஸ் நாட் ஈக்குவல் டு என் டூனா, அப்போ எஃப் ஆஃப் என் ஒன் எஃப் ஆஃப் என் டூவும் நாட் ஈக்குவல் டு தானே. இங்கே பாருங்கள், ஈவன் இஸ் நாட் ஈக்குவல் டு ஆட் கிடச்சிருச்சு. ஏன்னா எஃப் ஆஃப் என் ஒன் ஈவன், எஃப் ஆஃப் என் டூ ஆடு. அப்போ ரெண்டுமே என்னது, என்ன அர்த்தம்? நாட் ஈக்குவல் டு. தஃபோர் ஹியர் எஃப் இஸ் ஒன் டு ஒன். ஓகே, ஸோ தேர்ட் கேஸ் முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்தது ஃபோர்த்து கேஸ். ஸோ ஹியர் கேஸ் ஃபோர். கேஸ் ஃபோரில் என்ன எடுத்துக்கலாம்னா, இஃப் என் ஒன், அங்கே என் ஒன் ஈவன் எடுத்தோமா, இங்கே ஈவன் இல்லாமல் ஆட் அண்ட் என் டூ இஸ் ஈவன், மாற்றி உல்ட்டாவாக எடுத்துக்கலாம். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டோன்னா இப்போ பாருங்கள், என் ஒன் என் டூ, என் ஒன் வந்து ஆடு, என் டூ ஈவன், ரெண்டுமே அப்போது நாட் ஈக்குவல் டு. அப்போ எஃப் ஆஃப் என் ஒன் எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் என் ஒன் இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் என் டூ போடுறேன். என் ஒன்றுங்கிறது என்ன? ஆடு. ஆடுனா என் ஒன் மைனஸ் ஒன். என் டூங்கிறது என்ன? ஈவன். ஈவனாக இருந்தால் என் டூ ப்ளஸ் ஒன். இப்போ பாருங்கள், ஸோ இது ஃபுல்லாக ஆடு, என் டூ ப்ளஸ் ஒன்னுனா ஈவன். அப்போது இது ரெண்டும் ஈக்குவலாக இல்லை, நாட் ஈக்குவல் டு. அப்போ இதுவும் நாட் ஈக்குவல் டு. அப்போ எஃப் ஆஃப் என் ஒன்னும் எஃப் ஆஃப் என் டூவும் நாட் ஈக்குவல் டு. தஃபோர் வி கேன் சே தட் எஃப் இஸ் ஒன் டு ஒன். ஓகே, அப்போது தஃபோர் கிளியர்லி த ஃபங்க்ஷன் எஃப், அப்போது கிளியர்லி த ஃபங்க்ஷன், த ஃபங்க்ஷன் எஃப், எஃப் இஸ் ஒன் டு ஒன். ஓகே, ஸோ ஹியர் ஒன் டு ஒன் த ஃபங்க்ஷன் எஃப் ஃப்ரம் W tends to W, whole number to whole number is 1 to 1. அப்படின்னு இங்கே நாலு கேஸை வச்சு நம்ம ப்ரூஃப் பண்ணி 1 to 1னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது F is on to, F on to satisfy ஆகுதா என்னங்கிறத பார்க்கலாம். What they have given, the function F from W tends to W, in the function Fங்கிறத வந்து 1 to 1னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா. ஓகே, இப்போ அடுத்தது on to-க்கு வரலாம். ஸோ ஆன் டூவில் என்ன எழுத போகிறோன்னா, லெட் ஒய் இஸ் ஈக்குவல் டு, எப்போவுமே எப்படி எழுதுவோம், லெட் ஒய் இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோம். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? எஃப் ஆஃப் என்னு இருக்குது. அப்போது எஃப் ஆஃப் என், லெட் ஒய் இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் என். ஓகே, சரி. இப்போ அடுத்தது என்னென்னு, அதாவது என்னங்கிறது இன்புட்டு, ஒய்ங்கிறது அவுட்புட்டு. ஸோ ஒய் இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதியிருக்கோம். இப்போ அடுத்தது ஒய் இஸ் ஈக்குவல் டு, y இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் என்னுங்கிறது என்னது? எஃப் ஆஃப் என்னுங்கிறது க்வெஸ்டினில் கொடுத்துருக்காங்க இல்லையா, என்னது? n மைனஸ் ஒன், அப்படின்னா n இஸ் ஆட். அடுத்தது n ப்ளஸ் ஒன், n ப்ளஸ் ஒன்னுனா என் இஸ் ஈவன், இதுதான் க்வெஸ்டினில் கொடுத்துருக்காங்க. சரியா, இப்போ என்ன எழுதலாம்னா, y இஸ் ஈக்குவல் டு, இதை தனித்தனியாக எழுதலாம், n ப்ளஸ் ஒன், அப்படின்னா n மைனஸ் தானே ஃபஸ்ட்டு, n மைனஸ் ஒன், n இஸ் ஆட். சரியா, அடுத்தது இதை தனியாக எழுதிக்கலாம், ஒய் இஸ் ஈக்குவல் டு என் ப்ளஸ் ஒன், அப்படின்னா என் இஸ் ஈவன். சரியா, தனித்தனியாக எழுதிட்டோம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இந்த மைனஸ் ஒன்று இங்கே லெஃப்ட்டுக்கு கொண்டு போனால் ப்ளஸ் ஒன்னாக மாறும், விச் இஸ் ஈக்குவல் டு n மட்டும் இருக்கும். அப்போ என் இஸ் ஆட். அடுத்தது இங்கே ஒய் இருக்குது, இந்த ப்ளஸ் ஒன் லெஃப்ட் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன், அப்போ இங்கே ரைட் ஹேண்ட் சைடு n மட்டும் இருக்குது, அப்போ என் இஸ் ஈவன். சரியா, ஓகே, இப்படி எழுதிட்டோமா. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? இதுக்கப்புறம் இப்படி டேர்ன் ஓவர் பண்ணிக்கோங்க. சரியா, என் இஸ் ஈக்குவல் டு, என் இஸ் ஈக்குவல் டு ஒய் ப்ளஸ் ஒன், நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே திரும்ப எழுதுகிறேன், என் இஸ் ஈக்குவல் டு என்ன? ஒய் மைனஸ் ஒன்.
சரியா ஏ நான் திருப்பி எழுதுறேன் ஏ மேம் திருப்புறீங்க அப்படினா லெட் y is equal to f of x னு நம்ம எழுதிட்டோம் சரியா அத f of x க்கு பதிலா f of n னு எழுதிட்டோம் அது அடுத்த ஸ்டெப் என்ன we are writing என்ன எழுதுவோம் representing x in terms of y x in terms of y இங்க வந்து we are representing n in terms of y n in terms of y ல எழுதணும் சரியா அப்போ n find out பண்றதுக்காக நான் அப்படி டர்ன் ஓவர் பண்ணி எழுதி இருக்கேன் சோ ஹியர் இங்க பாருங்க n is equal to y plus 1 அப்ப இந்த nங்கிறது என்னது ஆட் இங்க போட்டுக்கோங்க nங்கிறது ஆட் ஆனா பட் இந்த y என்ன y plus 1 அப்படினா என்ன yங்கிறது அப்போ ஈவன் சரியா அடுத்து இங்க பாருங்க இந்த n n is equal to y y minus 1 சொல்லி இருக்கேன் அப்போ இந்த nங்கிறது என்ன ஈவன் ஓகே இங்க y minus 1 இருக்கு அப்போ வாட் அபௌட் திஸ் y அப்போ yங்கிறது என்ன இங்க ஆட் minus 1 வந்ததனால minus 1 இருக்கனால ஆட்னு எழுதிட்டோம் சரியா ரொம்ப சிம்பிள் தான் நம்ம ஒரு ஸ்டெப் செய்றோம்னா அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன வரும்ங்கறது நமக்கே நல்லா தெரியும் அத வச்சு அப்படியே நீங்க எழுத வேண்டியதுதான் இதுல ரொம்ப கம்பசித்திரம்லாம் கிடையாது ரொம்ப எக்ஸ்ட்ராவா நம்ம ஸ்டெப்ஸ் போடல அதுக்கு அடுத்து அடுத்த ஸ்டெப் அதுக்கு அடுத்து என்ன வருமோ அத தான் செஞ்சிட்டே நம்ம போறோம் சரியா இப்போ இதுக்கு அடுத்து என்ன எழுதலாம் n is equal to 2n போட்டுறோம்ல 2n க்கு பதிலா ஒரு n ஆ போட்டு ஒரு செட் போட்டு எழுதிரலாமா இதுக்கு அடுத்து n is equal to ஒரு செட் போட்டு சேர்த்து எழுதிரலாம் y plus 1 சரியா அடுத்து என்ன இருக்கு y minus 1 y minus 1 சோ y plus 1 னா yங்கிறது ஈவன் அடுத்தது y minus 1 னா y is odd அப்ப n ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோமா அப்ப என்ன அர்த்தம் சோ ஹியர் திஸ் n இஸ் பிலாங்ஸ் டு w தி ஹோல் நம்பர் அண்ட் திஸ் y இஸ் ஆல்சோ பிலாங்ஸ் டு w தி ஹோல் நம்பர் தஃபோர் f இஸ் தட் இஸ் தஃபோர் f of n இஸ் ஈக்குவல் டு y அதாவது y is equal to f of n எடுத்துக்கிட்டோம் அப்ப நமக்கு இங்க என்ன கிடைக்குது f of n is equal to y f of n is equal to y so therefore f is on 2 so f is on 2 னு கிடைச்சிருச்சு since அப்ப என்ன எழுதணும் since f is 1 to 1 and on 2 okay which implies bijective function which implies bijective function ஸோ பைஜெக்டிவ் ஃபங்க்ஷன் என்னன்னு சொல்லலாம் இன்வெர்ட்டிபிள் ஃபங்க்ஷன் சொல்லலாம் இன்வெர்ட்டிபிள் ஃபங்க்ஷன் ஓகே ஸோ இன்வெர்ட்டிபிள் ஃபங்க்ஷன் சொல்லியாச்சு இப்போ எஃப் இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும் அவ்வளோதான் இதோட முடிஞ்சிருச்சு ஃபஸ்ட்டு கேஸ் ஓவர் இன்வெர்ட்டிபிள் ஃபங்க்ஷன் ப்ரூஃப் பண்ண சொன்னாங்க பண்ணிட்டோம் அடுத்தது எஃப் இன்வர்ஸ் இன்வர்ஸ் ஆஃப் எஃப் இன்வர்ஸ் ஆஃப் த ஃபங்க்ஷன் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஸோ இப்போ பாருங்கள் எஃப் ஆஃப் என் இஸ் ஈக்குவல் டு ஒய்யா எஃப் ஆஃப் என் இஸ் ஈக்குவல் டு ஒய்யா ஓகே இப்போது இந்த எஃப் ரைட் ஹேண்ட் சைடு கூட்டிகிட்டு போனால் என்ன வரும் அப்போ என் இஸ் ஈக்குவல் டு எஃப் இன்வர்ஸாக மாறுமா எஃப் இன்வர்ஸ் ஆல்ரெடி என்ன இருக்குது ஒய் அப்போது என் இருக்க வேண்டிய இடத்துல என்ன போட்டுடலாம் இங்கே என் இருக்குது என் இருக்க வேண்டிய இடத்துல என்ன போடலாம் எஃப் இன்வர்ஸ் ஒய் எஃப் இன்வர்ஸ் ஆஃப் ஒய்ன்னு போடலாமா ஸோ இங்கே என் இருக்க வேண்டிய இடத்துல என்ன போடுறேன் எஃப் இன்வர்ஸ் ஆஃப் ஒய்ன்னு போடுறேன் விச் இஸ் ஈக்குவல் டு என்ன இருக்குது இங்கே ரைட் ஹேண்ட் சைடு ஒய் ப்ளஸ் ஒன் y is even y minus 1 y is odd okay சரியா இப்ப கரெக்ட்டா இருக்கா இப்ப பாருங்க f of n எடுத்துட்டு வந்து நான் எழுதுறேன் இது வந்து f இன்வர்ஸ் சரியா இப்ப நான் f of n எடுத்துட்டு வந்து எழுதுறேன் f of nங்கிறது என்னன்னா n minus 1 n is odd அடுத்து n plus 1 n is even சரியா இப்போ இது ரெண்டையும் பாருங்க இது f இன்வர்ஸ் ரைட் ஹேண்ட் சைடு பாருங்க ரெண்டும் ஒரே மாதிரி தான இருக்கு இங்க n இருக்கு இங்க y இருக்கு அப்போ இந்த f இன்வர்ஸும் f உம் ஒரே மாதிரி தான் இருக்கு சமமா இருக்கு அப்படிதானமா இங்க உள்ளுக்குள்ள y இருக்குலையா அப்போ y இருந்தா y plus 1 னா y even y minus 1 னா y is odd அதே மாதிரி இங்க f க்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்கு n n இருந்துச்சுன்னா எப்படி எழுதணும் n minus 1 n minus 1 னா n is odd n plus 1 னா n is even இப்போ இது ரெண்டும் பார்க்கிறதுக்கு ஒரே மாதிரி தான இருக்கு அப்போ என்ன எழுதுறீங்க therefore the inverse of f
இஸ் எஃப் தான், இஸ் எஃப் இட் செல்ஃப். ஓகே சொல்லலாமா? தஃபோர் த இன்வர்ஸ் ஆஃப் எஃப் இஸ் எஃப் இட் செல்ஃப். ஒரே மாதிரி தான் இருக்கு சரியா? தட்ஸ் ஆல் ஹியர், த இன்வர்ஸ் ஃபங்க்ஷன் இஸ் ஓவர்.